Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஸ்நாக்ஸ் ஃபார் திஸ் வீக் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரத்துக்கான ஸ்நாக்ஸு மிக்சர் அதிரசம் அண்ட் இன்னைக்கு கிழங்கு உருண்டையும் சேர்த்து செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கிழங்கு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஸ்நாக்ஸ் தான் இந்த மூணுமே. இது பார்த்திங்கன்னா டெய்லியும் சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஏதாவது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். நம்மளும் ஹெல்த்தியாக சாப்பிடலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்க ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வரைக்கும் வேக வச்சிடலாம். இது வெந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ளார நம்ம அதிரச மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது ரெடிமேட் அதிரச மாவு தான். ஆனால் அதை அப்படியே எடுத்து போடுறத விட இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கையால் பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. ஒரு 2 hours அந்த மாதிரி மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப மெதுமெதுன்னு கொலன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நெய் ஊற்றி கிளறி வச்சதுக்கப்புறம் நம்ம சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மிக்சருக்கு வேணுங்கிறது என்னன்னு போட்டு பார்க்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. நீங்கள் 1 பங்கு கடலை மாவுக்கு 1/4 பங்கு அரிசி மாவு சேர்த்திக்கங்க. அதுதான் கணக்கு. இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு ஒரு குண்டால எடுத்துக்கோங்க. இனிப்போ காரமோ பலகாரம் எது செஞ்சாலும் இந்த மாவை ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துட்டு அப்புறமேலு யூஸ் பண்ணுங்க. இது கூட நம்ம கொஞ்சம் சூடான எண்ணெயை 2 ஸ்பூன் எடுத்து ஊற்றிடலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா ஃபஸ்ட்டு கையால் பெசரி விட்டுருங்க. எண்ணெய் அந்த மாவில் கலக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்த மாதிரி ஊற்றுங்க. கிட்டத்தட்ட 1 கப்புக்கு ஒரு 3/4 கப் தண்ணி ஊற்றுற அளவுக்கு தேவையாக இருக்கலாம். நீங்கள் அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. இந்த கார சேவு இந்த மாதிரி மிக்சருக்கு இதுக்கெல்லாம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்புறம் கரமுரன்னு கடுக்கு முடுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். நல்லாவும் இருக்காது. அதனால கொஞ்சமாக ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் கொஞ்சம் அந்த பிசுக்குன்னு ஒட்டுற மாதிரி இருக்கணும். பாருங்கள், அந்த மாவு பிணைஞ்சு வச்சாச்சு. அதுக்குள்ளார நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். குக்கரில் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியை கீழே ஊற்றிட்டு உடனே பச்சை தண்ணியை பிடிச்சிட்டு கிழங்க அப்படியே போட்டு வைங்க. அப்போ தான் தோல் ஒட்டாமல் அப்படியே பிரிஞ்சு வரும். இப்போ இந்த கிழங்க தோலெல்லாம் பிரிச்சுட்டு நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அந்த தோல் பிக்கிறதுக்குள்ளார நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயை கொஞ்சம் காய வச்சுக்கலாம். ஏன்னா அதிரச மாவு நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த அதிரச மாவை சின்ன சின்னதாக உள்ளங்கையில் உள்ளுக்குள்ளார அடங்குற அளவுக்கு ஒரு சைஸில் நீங்கள் போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு கரெக்டான ஒரு அளவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் நான் இப்போ போட்டிருக்கிறது ஒரு பேக்கெட் தான். ஒரு 15 பீஸ் அந்த அளவுக்கு தான் வரும். அதனால் சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு போடுங்க. இது ரெடிமேட் மாவு நல்லா ஊறியும் இருக்கும். நம்ம மறுபடியும் நெய் போட்டு பிசைஞ்சும் வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமேலு போடுங்க. நான் அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 3 பீஸாக தான் நான் போட்டு எடுத்தேன். ஒரு 15 பீஸ் வந்தது. அதனால ஒரு 3 போடுறப்ப ஒரு 5 தடவை போட்டு எடுத்துட்டு அந்த சீக்கிரமும் வெந்துருச்சு. அதனால் நல்லா 2 பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த மாவு வெடித்த மாதிரி ஆயிரும். அதனால் அந்த அளவுக்கும் வைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், நல்லா பளபளன்னு இந்த வாரத்துக்கான இனிப்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு எப்போதும் அந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டோட டேஸ்ட்டை நம்ம மறக்காமல் எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ இந்த இனிப்பு கிழங்கு நல்லா வெந்திருக்கு. அதனால் நம்ம ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்படி கொலன்னு பேஸ்ட்டு மாதிரி மசிக்க வேண்டாம். ஓரளவுக்கு 1-2 மசிச்சா போதும். அதுக்காக ரொம்ப கட்டி கட்டியாகவும் இருக்க வேண்டாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவின ஃப்ரெஷ் தேங்காவும் 2 டீஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா கலந்துட்டேன். இதுக்கப்புறம் பாருங்கள், இதை சின்ன சின்னதாக உருண்டையை பிடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம இது ஈவினிங் ஸ்நாக்குக்காக நான் இதை பண்ணியிருக்கேன். பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் எல்லாருமே இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் டேஸ்டியானதும் கூட. வெறும் கிழங்கு கூட வேணும்னா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் செஞ்சுருந்தா தான் நம்மளுக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரியும் நீங்கள் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. அப்படியே உருண்டையாகவே உருட்டி கொடுக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன கப்ஸ் இருந்ததுன்னா அந்த கப்பில் இந்த மாதிரி ஒரு அச்சு மாதிரி வச்சுட்டு
நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். அடியில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவி கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் நல்லாவும் இருக்கும். பாருங்கள், நம்ம கடலை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையும் போட்டு வச்சோம்ல, அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம இப்போ முறுக்கு அச்சில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பிசுக்குன்னு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா இருக்கும். கடுக்கு முடுக்குன்னு இருந்தால் யாருக்கு தான் சாப்பிட பிடிக்கும்? அதனால வந்து இந்த அளவுக்கு பிசுக்குன்னு இருக்குதான்னு பார்த்துட்டு, அதுக்காக கையே எடுக்க முடியாத அளவுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி சன்னமான அச்சு இருக்குதுல்ல, ஓமப்பொடி அச்சு, அதில் போட்டுட்டு, இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்காக தானே செய்கிறேன், அதனால் எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் வச்சுட்டு இதை நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக இது பண்ணி விட்டுறலாம். ரொம்ப எண்ணெயும் இருந்தாலும் அந்த பொங்கி நுரையாட்ட வருதுல்ல, அது வந்து எண்ணெய் பொங்கி வெளியே வர அளவுக்கு ஆயிரும். அதனால அது கவனமாக இது பண்ணும். நல்லா வந்து ஒரு சுத்து அடசலாக இருக்கிற மாதிரி, அதாவது ரொம்ப கேப் இல்லாமல் இந்த மாதிரி அடசலான்னா இந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி இருக்கிற மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே அது வெந்துடும். லேசாக நுரை அடங்கின அப்புறமே அது வெந்துடும். அதுக்கப்புறமேலு திருப்பி போட்டிங்கன்னா மறுபடியும் அதே வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான். ரொம்ப நேரம் அது வேகிறதுக்கு எடுக்காது. ஃபுல்லாக நுரை அடங்கி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்திங்கன்னா கருகின மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு தடவை எடுத்திங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம செய்கிறப்ப கொஞ்சம் என்னடா அது மாவு வாசம் அடிக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு பழக பழக தான் கண்டிப்பாக வந்து கற்றுக்க முடியும். இதை எடுத்து ஒரு பேப்பர் மேலே போட்டுருங்க. அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு கடைசியில் நம்ம வந்து ஒன்றா கலக்கிக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப்புக்கு வந்து இந்த நிலக்கடலை, அதையும் இந்த மாதிரி ஒரு இதில் போட்டுட்டு பொரிச்சுக்குங்க. அப்போ தான் உள்ளே வந்து உழுகாமல் அள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அது வாசம் வர வர தூக்கி தூக்கி இந்த மாதிரி பொரிச்சிங்கன்னா நல்லா கரெக்டான அந்த பொரிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓவராக ப்ரௌன் ஆயிடுச்சுனாலும் டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ இந்த மிக்சரெல்லாம் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு லேசாக நொறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அது மேலேயே இந்த நிலக்கடலையும் கொட்டிடலாம். அதுக்கப்புறம் 1/4 கப்பு பொட்டுக்கடலையும் எடுத்துட்டு, ரோஸ்டட்னாலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். கொஞ்சம் வந்து லேசாக நீங்கள் கொஞ்சம் கலர் லைட்டாக மாறுற அளவுக்கு விட்டுட்டு வறுத்துக்கலாம். அதையும் அந்த பவுல்லையே போட்டுருங்க. அதுக்கப்புறம் அவல் வந்து சேர்த்திக்கலாம். இந்த அவல் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தா வெளியே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு வேளை அந்த ஓட்டை வழியாக வந்துருச்சோ என்னமோ. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு அள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவும் பாருங்கள், உள்ளே விட்ட உடனேயே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் எடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த அவல் இப்படி எண்ணெயிலேயே பொரிக்காமையே நம்ம வந்து பொரிச்சு எடுக்க முடியும். அதை இன்னொரு வீடியோவில் நான் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறமேலு கருவேப்பிலை, அதையும் நல்லா ஒரு கொத்து எடுத்து எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு போட்டுருங்க. இங்கே பாருங்கள், அப்படியே பளபளன்னு எப்படி இருக்குதுல்ல. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திட்டு இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் காரத்துக்கு, அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ உள்ளே வந்து எப்படி தான் நம்ம வந்து எல்லாத்துலேயும் அந்த ஓமப்பொடி செய்கிறதுக்கு உப்பு போட்டிருந்தா கூட மேலால் மற்ற பொருள்லாம் போட்டிருக்கோம்ல, அதுலையெல்லாம் உப்பு வந்து படணும். அதுக்காக மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பும் வந்து சேர்த்தி போட்டிருக்கேன். இது உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கருப்பு மிளகுத்தூள், பிளாக் பெப்பர் பவுடரும் கொஞ்சோண்டு கூட சேர்த்திக்கலாம் டேஸ்ட்டுக்கு. ஆனால் வந்து வெறும் மிளகாத்தூளும் உப்பும் மட்டுமே போதும். பாருங்கள், சலன்னு நல்லா வந்து குலுக்கி விட்டு எடுத்து வச்சுருங்க. நம்மளுக்கான இந்த வாரத்துக்கான 3 பலகாரமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிழங்க வந்து நீங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு நாள்லேயே முடிச்சிருங்க. இல்லாட்டி இந்த மறுநாள் மட்டும்தான் சாப்பிட்லாம். அது ரொம்ப நாள் வச்சா நல்லா இருக்காது. அவ்வளோதான். இந்த வார ஸ்நாக்ஸை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய ரெசிபியோடு சீக்கிரம் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.